ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளுங்க. நாங்க அங்க அட்லாண்டாலருந்து அனுப்புன திங்ஸ் எல்லாமே டாலஸ் வந்தாச்சு. அத எடுக்கிறதுக்காக தான் யூஹால் வந்திருக்கோம். இங்க அபார்ட்மெண்ட்ல ரொம்ப ரூல்ஸ் பேசுனாங்க. அதாவது ஒரே ஒரு பார்க்கிங் லாட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். எக்ஸ்ட்ரா பார்க்கிங் லாட் வேணும் அப்படின்னா $50 பே பண்ணணும். அது மட்டும் இல்லாம அந்த யூபாக்ஸ் கண்டெய்னரை அவங்க 48 ஹவர்ஸ்ல திருப்பி அவங்க வந்துட்டு லோட் பண்ணி எடுத்துட்டு போயிடணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் யூஹாலில் வந்து ஒரு ட்ரக் வந்துட்டு ஹையர் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி ஆன்லைனில் நல்ல ரிவ்யூஸ் இருக்கிற மக்களை பார்த்து ஹையரும் பண்ணியாச்சுங்க. ஸோ அவங்கள அந்த யூஹால் லொக்கேஷனுக்கு வர சொல்லி ட்ரக் பாக்ஸில் இருந்து ட்ரக்கில் ஃபுல்லாகவே அன்லோட் பண்ணி லோட் பண்ணியாச்சு. அதை என் ஹஸ்பண்டே ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க அந்த ட்ரக்கை. அதுக்கு நார்மல் லைசன்ஸே போதும் நமக்கு. ஸோ அதை ஓட்டிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தால் நல்ல மழையோடையே இவங்க 2 பேரும் அழகாக எல்லா திங்ஸுமே கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டாங்க. இது எல்லாத்தையுமே திருப்பி அந்தந்த இடத்துல வைக்கிறது தாங்க பெரிய வேலை. என்னை பொறுத்த வரைக்கும் காலியான வீட்டில் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் அடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இருக்கிற வீட்டை காலி பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் டக்குன்னு ஒரே நாளில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இறக்கி வச்சோன்னா ஆரம்பிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரக்கை திருப்பி போய் ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக நான் கார்லையும் பின்னாடியே என் ஹஸ்பண்ட் ட்ரக்கையும் ஓட்டிகிட்டு வந்து யூஹாலில் கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணியாச்சுங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மூவிங்கும் முடிஞ்சது. எல்லா திங்ஸுமே பத்திரமா வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.